ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு தினப்படி சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஹெல்தியான மஞ்சள் பால், டர்மரிக் மில்க். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய இந்த பால் நம்ம தினமும் குடித்தோன்னா சளி, இருமல், ஜுரம் இதிலிருந்து வராமல் தடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். வாங்க இது எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். முதல்ல ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து காய்ச்சலாம். பால் முக்கால்வாசி காய்ஞ்ச உடனே நம்ம ஒரு பொருளாக இதில் ஆட் பண்ண வேண்டியதுதான். முதல்ல 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். மஞ்சளில் குர்குமின்ற ஒரு பொருள் இருக்குங்க. அதுதான் நமக்கு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இம்யூனிட்டி டெவலப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது இஞ்சி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1 இன்ச் அளவு எடுத்து சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. முதல்ல இஞ்சி போட்டுறாதீங்க, பால் திரிஞ்சு போயிடும். முக்கால்வாசி பால் காஞ்ச உடனே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இதுதான் அந்த குர்குமினை அப்சர்வ் பண்ண ஹெல்ப் பண்ணும். அடுத்தது பட்டை பொடி 1/4 டீஸ்பூன். இஞ்சிலையும் காரம் இருக்கும், அதனால் மிளகுத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டால் போதுமானது. இதை நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2-3 நிமிஷம் இந்த பாலில் நம்ம போட்ட சாமானோட ஃப்ளேவர்ஸ்லாம் இறங்குற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருது. இப்போ நம்ம இந்த பாலுக்கு தேவையான ஸ்வீட்னஸ்க்காக 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறேன். நீங்கள் பனக்கல்கண்டு ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ஹனி ஆட் பண்ணோன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பால் கொஞ்சம் வார்ம் ஆனோடனே ஆட் பண்ணிக்கலாம். இப்போது 1 நிமிஷம் நாட்டு சர்க்கரை போட்டு கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இந்த பால் பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் தூக்கம் வரலையோ நைட் இந்த பால் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா இந்த டர்மரிக் மில்க் நல்லா தூக்கம் வரும் அவங்களுக்கு. இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்செடுத்து நம்ம இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ண வேண்டியதுதான். இதை வடிகட்டிட்டு நம்ம குடிக்கலாம். இதில் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. யாருக்கெல்லாம் ஆர்த்ரைட்டிஸ் இருக்குது, ஜாயிண்ட் பெயின் வருது, அதே மாதிரி யாருக்கெல்லாம் சுவாச குழாயில் நிறைய இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கோ, யாருக்கெல்லாம் ரொம்ப உடம்பு சோர்வாக இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த பால் அடிக்கடி எடுத்துக்கலாம். டெய்லியுமே எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை வராது. ஈவன் கேன்சர் கூட இது வராமல் தடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கெல்லாம் பிளட் சுகர் லெவல் ஜாஸ்தியாக இருக்கோ அவங்க கூட இதை எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. இந்த பாலை நம்ம குடிக்கும்பொழுதே அது த்ரோட்டில் அப்படி ட்ராவல் ஆகும்போதே தெரியும், ரொம்ப சூதிங்காக இருக்கும். நமக்கு தொண்டை கரகரப்பு அந்த மாதிரி இருக்கிறச்சே இந்த பால் குடித்தோன்னா ரொம்பவே த்ரோட்டுக்கு சூதிங்காக இருக்கும். இப்போ இந்த பால் யாரெல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு பார்த்திங்கன்னா, யாருக்கெல்லாம் கால் பிளாடர் ஸ்டோன் இஷ்யூஸ் இருக்கோ, யாருக்கெல்லாம் ஹார்ட் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் இருக்கோ, யாருக்கெல்லாம் லோ சுகர் இருக்கோ அவங்கெல்லாம் டர்மரிக்கை ஓரளவுக்கு தான் எடுத்துக்கணும். தினைக்கும் இதை எடுத்துக்காமல் வாரத்தில் 1 நாள் எடுத்துட்டால் போதுமானது. நீங்களும் இந்த பாலை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தினப்படி சமையல் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.